ஹாய், வெல்கம் டு ஷூத்தர்ஸ் கிச்சன். நாம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி ஃபிஷ் கறி. மீன் குழம்பு அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்னைக்கு கிராமத்து ஸ்டைல்ல எப்படி பாட்டி மீன் குழம்பு செய்வாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்ல எப்படி செய்யறது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீட்ல இருக்கிற பேசிக் இன்கிரிடியன்ஸை வச்சு ரொம்ப நல்லா டேஸ்டா மீன் குழம்பு செஞ்சிடலாம். எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய மீன் குழம்பு ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்ஸை மேல இருக்கிற ஐகார்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லாவே டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு கிராமத்து ஸ்டைல்ல எப்படி மீன் குழம்பு செய்யறது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். Without any more delay, let's go to the video. மீன் குழம்பு செய்யறதுக்காக நான் இன்னைக்கு பிளாக் Pomfret fish தான் எடுத்திருக்கேன். இந்த ஃபிஷ்ல நடுவுல மட்டும் தான் முள் இருக்கும், சைட்ல எல்லாம் முள் இருக்காது. ரொம்பவே சூப்பரா இந்த மாதிரி எனக்கு ஸ்லைஸா கட் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியா இருந்துச்சு வாஷ் பண்றதுக்கும். நல்லா இதை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது எப்பயுமே கல்லுப்பு அப்புறம் மஞ்சத்தூள் இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸுக்கு தண்ணியில ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்ப ரொம்பவே சூப்பரா இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபிஷ்ல முள் இல்லாதனால இந்த ஃபிஷ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு ஸ்ருத்திகாவுக்கு. அவ நல்லா விரும்பி சாப்பிட்டா. இதுல நம்ம ஃபிஷ் ஃப்ரை செய்யலாம், ஃபிஷ் குழம்பும் செய்யலாம். ஃபிஷ் ஃப்ரை ரெசிபியை ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோட லிங்கை மேல இருக்கிற ஐகார்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம இந்த ஃபிஷ்ஷை வச்சு எப்படி ஃபிஷ் கறி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். மீன் குழம்பு செய்யறதுக்காக ஒரு கடாயில 4 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய்ல மீன் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். எண்ணெய் லைட்டா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவு கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் லைட்டா பொரிஞ்சு வரும்போது ஒரு வரமிளகாயை நல்லா கிள்ளிட்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டா பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். நான் 8 ல இருந்து 10 பல்லு உள்ள பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப குட்டியா கட் பண்ண வேணாம், மீடியம் சைஸ்ல கட் பண்ணா போதும். ஸோ இந்த சைஸ்ல நீங்க கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 கொத்தளவு கருவேப்பிலை இலைய ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பரா இருக்கும். இது லைட்டா ஒரு நிமிஷம் மட்டும் டோஸ்ட் ஆகட்டும். இது ஒரு அளவு நல்லா டோஸ்ட் ஆயிட்டு இருக்கும் போது நம்ம 1/2 கப் அளவு உள்ள சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயத்தையுமே நான் இந்த மாதிரி 2 கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் கிட்டத்தட்ட 20 சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு எவ்வளவு வெங்காயத்தோட ஃப்ளேவர் பிடிக்குமோ அவ்வளோ நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சு லைட்டா நம்ம சேர்த்து கலந்து விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தாதான் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். அதோட கலர் லைட்டா பிங்கிஷ் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜ்ல லைட்டா சால்ட் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே குவிக்கா வதங்கி வந்துடும். இது ஒரு அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 2 பேரு சாப்பிட்ற மாதிரி தான் குழம்பு செய்ய போறேன். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணீங்க அப்படின்னா குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சில்லி பவுடர் எவ்வளோ ஆட் பண்றோமோ அதுக்கு டபுள் மடங்கா நம்ம கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணா குழம்பு நல்லா கொழன்னு ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1/2
டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வெங்காயத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணக்கு அப்புறம் 2 தக்காளி பழத்தை நல்லா இந்த மாதிரி 4 ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த நாட்டு தக்காளிய ஆட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். அதே நேரத்துல தக்காளி பழத்தோட புளிப்பையும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம இனி புளி தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மசாலாலாம் கரிஞ்சு போயிடும். அதனால தேவைப்பட்டா கொஞ்சமா நீங்க தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரமா வதங்கிறதுக்காக நம்ம சால்ட்டை இப்பவே ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சால்ட்டை ஆட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஃபிஷ் ஃப்ரை செய்யும் போது ஒரு மசாலா செஞ்சிருந்தோம். அந்த மசாலா மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம இப்ப ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணிட்டு நல்லா இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ணிருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்ப நம்ம புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய எலும்புச்சம்பளம் சைஸுக்கு 2 பழம் இருக்கிற மாதிரி நான் புளிய உள்ள தண்ணிக்குள்ள ஆட் பண்ணி வச்சிருக்கேன். 20 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா தண்ணிய மட்டும் நீங்க பிழிஞ்சு உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆட் பண்ணி இருக்கிற புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணிய உள்ள ஆட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட 3.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். மீன் குழம்புல மீனுடைய தலைப்பகுதி, வால் பகுதி, அப்புறம் சென்டர் பீசஸும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த அளவு நல்லா குழம்பு கொதிச்சு வரும்போது மீன் துண்டுகளை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். மீன் துண்டுகளை உள்ள ஆட் பண்ணக்கு அப்புறம் நம்ம கரண்டி விடக்கூடாது. அப்படி கரண்டி விட்டீங்க அப்படின்னா மீனோட பீஸ் உடையறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 5ல இருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும் மீன் எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம மெதுவா கரண்டிய வச்சு அடுத்த பக்கமும் நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் மீன் சூப்பரா வெந்து வந்துரும். இதுல நம்ம மாங்காவை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம மூடி இருந்தா மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை ரொம்பவே லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. இது கிட்டத்தட்ட 3ல இருந்து 5 நிமிஷம் ஆகும். ரொம்பவே சூப்பரா நம்மளோட மீன் நல்லா வெந்து வந்துரும். இடையில ஒரு கரண்டி வச்சு நீங்க லைட்டா மீனை பிரட்டி விட்டுக்கோங்க. அப்போ எல்லா பக்கமும் நல்லா வெந்து சூப்பரா ரெடி ஆயிரும் மீன். கிராமத்துல பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் ஆட் பண்ணியும் மீன் குழம்பு செய்வாங்க. அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க 3/4 கப் அளவு ஃபர்ஸ்ட் தேங்காய் பால், 2ஆம் தேங்காய் பால் ரெண்டையும் சேர்த்து 3/4 கப் அளவு இருக்கிற மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ கரெக்டா 5 நிமிஷம் ஆயிருச்சு. மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிருச்சு. கடைசியா நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இதுக்கு நீங்க கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு அப்படியே லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணும்போது மெதுவா பார்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மாங்காய்லாம் ரொம்பவே சூப்பரா பெர்ஃபெக்ட்டா வெந்து வந்துருச்சு. குழம்புமே ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கு. ஃபிஷ் ரொம்ப நல்லா வந்து குழம்போட சேர்ந்து சூப்பரா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்பதான் மீன் வந்து குழம்புல இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் ஆகி மீன் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இத ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நாம சர்விங் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. மீன் குழம்ப பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்லா சூடான சாதத்துல இந்த மீன் குழம்ப சேர்த்து வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். நம்ம இன்னைக்கு கிராமத்துல பாட்டி எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நம்ம மீன் குழம்பு செஞ்சிருக்கோம். ரொம்பவே சிம்பிளா குவிக்கா செஞ்சிடலாம். கண்டிப்பா நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ஃபிஷ் கறியை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்ருதோஸ் கிச்சன் துபாய் அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.